கோடை காலத்தில் இந்த தூறல் ஊட்டியில் ஊர்வலம் போகும் உற்சாகத்தை தருகிறது. பூக்களின் மீது வந்த வந்த பனித்துளி போல் தூறல் இந்த மனிதர் மனங்களில் வந்து அமர்ந்து வாழ்த்தி வசந்தம் தருகிறது. சில்லென உடல் மட்டும் சிலிர்க்கவில்லை, உள்ள கிடக்கையும் உற்சாகத்தில் ஊதுகுழல் வாசிக்கிறது. ஆடைகள் மட்டும் மெல்ல நனையவில்லை, ஆசை அடிமனதையும் அசைத்து பார்த்து ஆனந்தம் கொள்கிறது. தூறல் தனி அனுபவம். தூர வரும்போதே மனம் துள்ளி குதிக்கும், வாரி அணைத்து கொள்ள எண்ணம் துடிக்கும். நடமாடி தென்றல் வந்தால் தூறல் பல மடங்கு சிறக்கும். தென்றலும் தூறலும் தெளித்தேனும் பசும்பாலாக அது சுகமாய் மனதில் இனிக்கும்.